Hey guys, welcome to Surya's Vlogs. Okay guys, welcome to Surya's Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போற vlog வந்து எதை பத்தினதுன்னா பூம்பாறை மனவனூர் குக்கால் பத்தி தான். இத பத்தின கிளிப்பிங்ஸ் தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. நாங்க அங்க எப்படி என்ஜாய் பண்ணிருக்கோங்கறத தான் நீங்க பார்க்க போறீங்க. ஓகே சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரைட் போலாம். என்ன நவீன் எப்படி இருக்கு? லைம் டீ. இந்த கிளைமேட்டுக்கு இந்த லைம் டீ தாங்க லைஃப் சேவர். நிஜமாவா? இந்த ஒரு ஹாட் லைம் டீ குடிச்சீங்கன்னா பட் நேத்து வீட்ல குடிச்சதை விடவா இதுவா இருக்கு? உண்மையை சொல்லு. வீட் லைம் டீ இஸ் வீட் லைம் டீ obviously. வெளியே வந்தா if you don't have any option this is the only thing. ஓகே அது என்னமோ கரெக்ட் தான். பட் ஸ்டில் இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனி வியூ பாயிண்டில் இருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாவ், ஆக்சுவலி இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா மார்னிங் 6 o'clock ஆகுது. ஸோ இப்போவே நாங்கள் வந்துட்டோம். திஸ் இஸ் குட் இல்லை? ஆக்சுவலி அங்கே இடத்துல தெரியறது தான் பழனி. பட் ஆனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. பட் இவ்வளோ தெரியறதே வந்து இவ்வளோ காலையில் கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஸோ பாருங்கள், that is nice. செம மிஸ்டாக இருக்குது, செம ஃபாகாக இருக்குது. that is amazing actually. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே தூரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு டெம்பிள் தெரியுதா? ஸோ அதுதான் வந்து மகாலட்சுமி டெம்பிள். ஸோ அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே கீழே ஒரு குட்டி கஃபே கூட இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே கிளாஸ் டாப் போட்டு கிளாஸ் ரூஃப் எல்லாம் போட்டு. ஸோ டைம் இருந்ததுன்னா அங்கே போனது தான் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பழனி வியூ பாயிண்ட் தான். மிஸ்ட் இருக்கிறதுனால அந்தளவுக்கு எதுவும் தெரியல. நம்ம பின்னாடி யாரோ மறைஞ்சு வராங்க மறுபடியும் நேற்று மாதிரியே. யார் அது? Hi guys, good morning. குட் மார்னிங். கிளைமேட் வேற லெவல்ல இருக்கு. ஆமாம், சிங்கிள் டிஜிட் செம ஃபன்னாக இருக்கு. ஆக்சுவலி வந்து வீடியோவில் வந்து புகை வருமானு தெரியல அவங்களுக்கு வீடியோவில். ஆமாம், இப்போ ஏர்லி மார்னிங் கிளம்புனீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். இருக்குல்ல? இந்த சைட் பாரு. You can see the mist beside. Yeah. So it was fun. We are having fun. மார்னிங் எத்தனை மணிக்கு எந்திரிச்சோம்? We got up at around 3:30 or 4. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock தான் ஆகுது. 6 o'clockே வந்து இவ்வளோ இதுவாக இருக்குது. ரோடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்காக்கா இல்லை. டிராஃபிக் இல்லாமல் கொடைக்கானல் எப்படி வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோ உங்களுக்கு. மார்னிங் 5 மணிக்கெலாம் நீங்கள் கிளம்பி எல்லா சைட் சீங்கையும் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு போயிடலாம். எப்படி நவீன்? எஸ், எக்ஸாக்ட்லி. தட்ஸ் தி சீக்ரெட் ஆஃப். ஆமாம், சீசன் டைமில் கூட நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்க்கலான்னா அது வந்து இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். மேபி டிசம்பரில் அக்டோபரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காலியாக இருக்கும். பட் சீசன் டைமில் அப்படி இருக்காது. ஆமாம், இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா முடிஞ்சு க்ரௌடு வந்துடும். ஆல்ரெடி இன்னைக்கு சாட்டர்டே. யா, க்ரௌட். ஏய் பின்னாடி யார் வரா பாரு. the celebrity is there. அவங்களோட அந்த அவுட்ஃபிட்டை பார்த்தீங்களா? எப்படி ஏதாவது சீட்டா அந்த மாதிரி ஏதாவது பிடிச்சி உங்களுக்காக செஞ்சாங்களா? இல்ல. That's nice. Okay, let's go and do it. நாங்கள் ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஒரு காரை பார்க்குறோம் இந்த ரூட்டில். ஆமாம். ஓகே காய்ஸ், இப்போ ஆக்சுவலி வந்து பூம்பாறை வியூ பாயிண்டில் இருக்கோம். வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு? வெரி மாஸாக இருக்கு. இங்கே தான் விடுதலை ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டதுக்கப்புறம் இன்னும் பயங்கர. ஆமாம், விடுதலை படம் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இங்கே தான் ஷூட் பண்ணாங்க. ஸோ அந்த இது அது எல்லாமே கிளைமேக்ஸ் ஃபுல்லாகவே அந்த அவன் பேர் என்ன, வாத்தியாரை பிடிக்கிற சீன்ஸ் எல்லாமே இங்கே தான் எடுத்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து ஆக்சுவலி ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது இந்த பிளேஸை பார்க்கும்போது. ஏன்னா விடுதலை படத்தில் பார்த்துட்டு மறுபடியும் நான் இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆக்சுவலி வந்து இவ்வளோ காலியாக நாங்கள் வந்து பூம்பாறையை பார்த்ததே கிடையாது. பூம்பாறை ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்கிறது காலியாக இருக்குது. டைம் என்ன ஆகுது இப்போது? 6:30. ஓகே, மார்னிங் இப்போ வந்து 6:30 ஆகுது. ஸோ பழனி வியூ பாயிண்ட்லேருந்து நாங்கள் இங்கே மறுபடியும் வந்தாச்சு. பார்க்கறதுக்கே செமையாக இருக்குல்ல?
ஓகே, ஊருக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து மற்றதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். என்னதுடா? தேங்க்யூ. எங்கடா இருக்கு இங்கே ஏடிஎம்? ஸோ இப்போ நாங்கள் 2 பேரும் ஏடிஎம் தேடி போயிட்டுருக்கோம். இப்போ இருக்கிறது வந்து மன்னவனூர். இல்லையா? இல்லையாண்டா? பேங்க்குள்ளே இருக்கா? அப்போ சாட்டர்டே இன்னைக்கு ஒர்க்கிங் டேவான்னு தெரியல. எங்கேங்கண்ணா? சிக்கன் கடையா? என்னவா அங்கே இருக்காமா ஏடிஎம்? எங்கே இருக்கு சிக்கன் கடை? ஏடிஎம் எங்கே இருக்கு? ஓ, இங்கே ஏதோ ஆனால் சிக்கன் கடை அப்படின்னாங்க. சிக்கன் கடை கிட்ட இருக்கு. அங்கே எப்படி வாங்குவாங்க? இதுதான் கமிஷன் பேசிஸில் இருக்க போதுதா? ஓகே, இப்போ ஏதோ ஒரு சிக்கன் கடை தேடி போயிட்டுருக்கோம். ஏடிஎம் இல்லைன்னா அங்கே வந்து கார்ட் ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. ஸோ ஏடிஎம் இல்லை, பட் ஸ்டில் ஒரு சிக்கன் ஸ்டால்லேருந்து மைக்ரோ ஏடிஎம்மில் வந்து கேஷ் வாங்கிட்டுருக்கோம். 1000 rupeesக்கு 30 rupees கமிஷன். பட் ஸ்டில் இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம கேஷ் இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் பரவாயில்ல. இப்போ சன்லைட்டில் இருக்கிறதுனால நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் செமையாக இருக்குல்ல. இங்கே கண்டிப்பாக எல்லாருமே இதெல்லாம் வந்து பார்க்கணும். ஆக்சுவலி கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இப்போ டைம் வந்து மார்னிங் 8 o'clock தான் ஆகுது. நாங்கள் ஏர்லியாகவே கிளம்புனதால ஸோ சீக்கிரம் வந்துட்டோம். இங்கே மன்னவனூரில் இந்த ரேபிட் ஃபார்ம் எல்லாமே வந்து இப்போதைக்கு க்ளோஸ்டு. அதாவது க்ளோஸ்டு இல்லை, 10 o'clock தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். உள்ளே போயிட்டு எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ அங்கேயும் வந்து ஹார்ஸ் ரைடிங் இருக்குது. நான் அங்கே வந்து இந்த தடவை ஹார்ஸ் ரைடிங் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். யா நவீன் பண்ணிட்டியா? இல்லைப்பா, ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி கொடுவா. ஹாட்ஸ்பாட்டில் இன்டர்நெட் தானே வரும், சிம் ஆக்டிவாக இருக்கும்ல. ஏன் கூகுள் பேக்கு அதெல்லாமே தேவை? கூகுள் பே எதுலேருந்து பே பண்ணுறது? நம்பர் இருக்கணும்ல, ஆதென்டிசிட்டிக்கு. எனக்கு புரியல. சீக்கிரம் வேலை இருக்கு, வண்டி வந்துருக்கு, இப்போ லோடு இருக்கணும். கார்டு கொடுத்துறேன். ஓகே, என்ன கேஷ் வாங்கியாச்சா? ஓகே, ஸோ வாங்கின கேஷ் வந்து எவ்வளோ? 30 rupees. ஆல்ரெடி சொல்லிட்டேன் எல்லாமே. சொல்லிட்டேன். பட் ஸ்டில் வந்ததுக்கு நீங்கள் ஏதாவது பேசணும்ல. இந்த டெக்னாலஜி இவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு, பரவாயில்ல. இல்லை, டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்கல்ல. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த ஏரியாக்கே தெரியுது, இந்த சிக்கன் கடையில் தான் கேஷ் கிடைக்கும். ஆமாம், அந்த அளவுக்கு இந்த ஏரியா ஃபேமஸ், இந்த சிக்கன் கடை ஃபேமஸ் ஆகிடுது. கண்டிப்பாக. ஆக்சுவலி இங்கே ஏதாவது போட்டிருக்காங்களான்னு பார்க்கலாமா என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது. என்னென்ன வருதுன்ட்டு நம்ம பார்த்துட்டே வருவோம். முட்டை எல்லாம் வச்சுருக்காங்க. ஓ, ஓ வா. இன்னொரு 500 வீடு இருக்குங்க. இல்லை 500 வீடு இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். 500 ஃபேமிலி இருக்குது. இன்னைக்கு இந்த ஃபார்ம் மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஃபார்ம் மிஸ் ஆகலை, பட் ஆனால் நம்ம ஏர்லியாக வந்ததுனால இதுவாகிடுச்சு. ஸோ
ஸோ இங்கே 2 hours வெயிட் பண்ணுறதுக்கு நம்ம பூக்காலெலாம் போயிட்டு வந்துடுவோம்னா நம்மளுக்கு டைம் சேவிங்காக இருக்கும். பிகாஸ் அங்கே வந்து கண்டிப்பாக ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் தான், அதுக்கு டைமிங்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னா ஷீப் ஃபார்ம் பார்க்கறதுக்காக போகிறோம். பட் ஸ்டில் இதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஷீப்ஸ் எல்லாமே வந்து அது என்னது கிராசிங் பண்ண விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளால் பார்க்க முடியுமான்னு தெரில. ஸோ பார்க்க முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி அந்த சைட் பாருங்க. ஓ தெரியுதா? இங்கே போகக்கூடாது. போனாலும் ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் திறந்து விட்டாங்களே. இப்போ உள்ள ஒன்றுமே இருக்காது. கீழே பார்த்தீங்களா ஆட்டுப்புழுக்க. ஆமா இதோ பாரு. What is this, Divya? This is ஆட்டுப்புழுக்கை. They are using for bio. What is it? Bio fertilizer. Yes, bio fertilizer. Yeah. அங்க இருக்கு பாரு. Let's go and see. உள்ள போ, அங்க போற ஒண்ணுமே. Hey guys, welcome to Surya's Vlogs. So இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மன்னவனூரில் இருக்க ரேபிட் ஃபார்மில் தான் இருக்கோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட், இது ரேபிட் அண்ட் ஷீப்ஸ்க்காக. ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், வாங்க. பிளாக் கலரில் ஒரு ரேபிட்டு. இந்த ரேபிட்டை வந்து இவ்வளோ பிளாக்காக நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த ரேபிட் எல்லாமே வந்து குட்டி போட்டிருக்கு. நாயரா, how it is? Oh my god, இங்கே எத்தனை குட்டி இருக்கு அதாவது கவுண்ட் பண்ணுங்க. கவுண்ட் பண்ணுறது கூட நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 1 2 3 4 5 6 7 8 9 10 குட்டீஸ் இருக்கு. ஓ, இது ஆல்ரெடி குட்டி போட்டிருக்கு. எப்படி இருக்குல்ல? இந்த மாதிரி நீ ரேபிட் ஃபார்ம்ல பாத்திருக்கியாடா இதுக்கு முன்னாடி இவ்வளோ ரேபிட்ஸ்? எனக்கு தெரிஞ்ச ஒரே ரேபிட் கலர் ஒயிட், ஒரே பிளாக்லாம் பார்க்குறேன். இது பாரு ஒரு மாதிரி இருக்கு. எப்படி இருக்குல்ல? வைல்டு ரேபிட் மாதிரி இருக்கு. அந்த பெர்ஷியன் கேட்ஸ் எல்லாம் வரும்ல அந்த மாதிரி இருக்கு. அதோட ஃபர் பாரு, கண்ணும்
ஓகே காய்ஸ், இப்போ வந்து மன்னவனூர் லேக் கிட்ட இருக்கோம். இங்கே லேக் பேக் சைட் பார்த்தீங்கன்னா எங்கே தெரியுது? ஓகே, அங்கே இல்லை, சாரி. இங்கே பின்னாடி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டெம்பிள் தெரியுது. ஸோ அந்த டெம்பிள் கிட்ட தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதுக்கு ஆக்சுவலி வழி வந்து இப்படி எப்படியோ இருக்குது, பட் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஸோ அந்த சைட்லேருந்து அப்படி இறங்கி இப்படியாக வந்து இப்படி போகிறோம் நம்ம. பாருங்க கைஸ், ஓ மை காட், தண்ணி பயங்கர தண்ணி. கீழே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஓகே, இப்படிக்கா போகிறது கொஞ்சம் ரிஸ்கி. மேலக்கா ஏறி போய் பார்ப்போம் வேணும்னா. அந்த சைட் போகிறதுக்கு தான் வழி இல்லை நம்மளுக்கு. இப்போ போகிறது போயிட்டே இருந்தோன்னா பார்க்கலான்னு பார்க்குறேன், ஒரு வழியுமே இல்லை. ஒரு வழியாக இங்கே கிராஸ் பண்ணி வந்துட்டோம். திஸ் லுக்ஸ் ஸோ க்யூட். பொங்கலுக்கு இங்கெல்லாம் வச்சுருப்பாங்க போல். நைஸில் இட்ஸ் லைக் ஸோ குட். ஆக்சுவலி நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். It looks so amazing. அதாவது கிராமத்துலலாம் அந்த குட்டி குட்டி கோவில்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து நம்மளோட பிளேஸ்க்கு போக போகிறோம். அந்த சைட் போயிட்டு இதுக்கு போயிடலாம். இப்போ இது நடக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும். ஏன்னா கீழே வந்து தண்ணி போயிட்டே இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இது பாருங்கள், தண்ணி வந்து ஃப்ளோ ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ next one is here. Oh my god. ஓகே, ஃபைனலி க்ராஸ் பண்ணிட்டோம். சாமி எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்க. எங்களால் இந்த தடவை பூம்பாறை வந்து போய் பார்க்க முடியல. ஸோ பூம்பாறையோட பழைய வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்காக தரேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிகாஸ் பூம்பாறை வந்து எவ்வளோ ஒரு எக்ஸாட்டிக் பிளேஸு, எவ்வளோ வந்து ஒரு அழகான பிளேஸ் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஸ்டில் இந்த தடவை மிஸ் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகிறோம் பூம்பாறைக்கு. ஓகே, அதையும் வந்து நம்ம செம்மையாக விளாக் பண்ணுறோம் நெக்ஸ்ட் டைம். அதாவது அந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே போயிட்டு நம்ம அந்த வில்லேஜ் டூர் மாதிரி ஒன்று பண்ணுறோம் கண்டிப்பாக. ஓகே, இது ஆக்சுவலி மன்னவனூர் லேக் தான். இது அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. ஸோ அதனால் நாங்கள் தப்பிச்சோம். ஸோ நல்லா பார்த்தோம். இங்கேயும் ஒரு சின்ன சைட் சீயிங் இருக்குது. ஜிப்லைன்லாம் இங்கே இருந்தது. பட் எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால நான் போகல. பட் மற்றபடி ஹார்ஸ் ரைடிங் அதெல்லாமே பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.